கோல்ட் ஆகி நம்ம அடுக்கு தும்பல் அவஸ்தைப்பட்டு இருக்கும் போது 100 200 அப்படின்னு கவுண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு சைடு. அதான் ஆயுசு 100 அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இருமல் கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஆனா இந்த தும்மலை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி நம்ம தும்மும் போது சில மில்லி செகண்ட்ஸ் நம்ம இதயமே துடிக்காதாங்க, ஹார்ட் பீட் அப்ரூட்டா ஸ்டாப் ஆயிடும். அதனால தான் அந்த டைம்ல காட் பிளஸ் யூ, அப்பா அம்மா மாதிரியான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி நம்ம தும்மும் போது 160 கிலோமீட்டர் ஸ்பீட்ல நம்ம தும்புறோம். அதாவது ஒரு பைக்கோட வேகத்தை விட ஃபாஸ்டா தும்புறோம்னா பாத்துக்கோங்களேன். கிட்டத்தட்ட தும்மும் போது 40,000 டிராப்லெட்ஸ் திரவ துளிகள் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிச்சோம் அப்படின்னா தூங்கும் போது மட்டும் நமக்கு தும்மலே வராது. அது ஏன்னா நம்ம கொரட்டை விட்டு தூங்குற டைம்ல தும்மலை தூண்டக்கூடிய நரம்புகளும் நம்மளுக்கு கம்பெனி கொடுக்க சேர்ந்து தூங்குது. அதனால தான் தூங்கும் போது நம்மளுக்கு தும்மல் வரதில்லை. அட் ஏ சேம் டைம்ல தலைகீழ நின்னாலும் கண்ணை திறந்துட்டு நம்மளால தும்பவே முடியாது. தும்மல் வர டைம்ல ஆட்டோமேட்டிக்கா கண்ணு மூடிக்கும். பட் எனிவே தும்மும் போது கர்ச்சீஃபை கையில வச்சுட்டு தும்முங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, மத்தவங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்க்கு சூரியன் எஃப்எம் ஃபாலோ பண்ணுங்க.